வணக்கம். உங்கள் பொன்னியம்மன் பம்பை கலைக்குழு ஆசிரியர் கார்த்திக் பூசாரி பேசுகிறேன். உங்களுக்காக சிறிய விருத்தம் ஒன்று பாடுகிறேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஞாயிறோடு திங்கள் செவ்வாய் நற்பூதன் வேழன் வெள்ளி ஆனாதோர் புராணமான வெள்ளி கண்ணனூர் மேடதனில் கன்னிகா புற்றின் மீது 5 தலை நாகமுடன் ஓற்றுங்கட்டுழுந்த காலான பம்பையோ அம்மா, காலான பம்பையோ உனை கதறி அழைத்திடவே விரலான சிற்றுடுக்கை அம்மா உன்னை வீரிற்று அழைத்திடவே இன்னவர் வாழ்ந்திடும் என் சீதேவி கங்கை அம்மா உன் மலர்பாதும் போற்றி செய்வே மக்கள் மண மகள் மங்கள